எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மட்டன் நல்லா போன்லெஸ்ஸாக வச்சுருக்கேன், ஈரெல்லாம் போட்டு ஒரு 3/4 கிலோ எடுத்துருக்கேன். வெங்காயம் ஒரு 1/2 கிலோ, நிறைய வெங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தக்காளி ஒரு 4லேருந்து 5 தக்காளி எடுத்துருக்கேன். மிளகாய் தூள் 2 ஸ்பூனு, மல்லித்தூள் 3 ஸ்பூனு, மிளகுத்தூள் 2 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூனு, உப்பு தேவையான, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை. ப்ரெஷர் பேன் வச்சு மட்டன்லாம் போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு கூட மஞ்சள் பொடி, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு, பாதி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் போட்டுருவோம். ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி மூடி வச்சுட்டேன். ஒரு 4 சவுண்டு வரட்டும். வானலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். பட்டை காஞ்சிருச்சு, எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு நல்லா பொரிச்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போடலாம். இது வெங்காயம் நிறைய போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி போட்டுடலாம். மூடி வச்சிடலாம். நல்லா வதங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாதி மட்டன் வேகிறப்ப போட்டோம், மீதி இதில் போடுவோம். நல்லா பச்சை வாசனை போக வதங்கட்டும். அடுத்து மசாலா பொடியெல்லாம் போட்டுடலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள். இது இந்த கல்லில் போட்டு இடித்து வச்சுருக்கேன். இடித்து போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது கடைசியாக போட்டுக்கலாம். மட்டன் போட்டுட்டு கடைசியாக இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது வதங்கட்டும். இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து மட்டன் 5 சவுண்டு விட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இது அதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்துங்க. கொஞ்சம் ட்ரை ஆகி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் அடுப்பிலே இருக்கணும். நல்லா இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். மசாலாலாம் கலந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போது மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இடித்து வச்ச மிளகுத்தூள், கருவேப்பிலை, மல்லி போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிளகுத்தூள்லாம் கலக்கி
வச்சு மிளகு தூள்லாம் ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரமாக இருக்கும். சாதத்தோட சேர்த்து சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கும்பகோணம் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் இதே போல செஞ்சு பாருங்க.